வாயேஜர் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஐக்கிய அமெரிக்காவின் நாசா விண்வெளி ஆய்வு மையத்தினால் 1977 செப்டம்பர் 5 சூரிய குடும்பத்தின் வெளிப்புறத்தை ஆராய்வதற்காக ஏவப்பட்ட ஒரு ஆளில்லா விண்ணுளவி ஆகும். 722 கிலோகிராம் எடையுள்ள இந்த விண்கலம் மே 12, 2021 வரை 43 ஆண்டுகள் 8 மாதம் 7 நாட்கள் காலத்தை விண்வெளியில் நிறைவு செய்துள்ளது. இப்படி இருக்கல இந்த விண்கலம் பார்த்தீங்க அப்படின்னா 2 நாட்களுக்கு முன்னாடி ஒரு சிக்னலை நம்மளோட பூமிக்கு சென்ட் பண்ணியிருக்கு. அதுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த சிக்னலை எப்படி வாயேஜர் 1 அங்கேருந்து இங்கே அனுப்புனுச்சு, அது மட்டும் இல்லாமல் உண்மையிலே விண்வெளியில் வெற்றிடம் தான் இருக்குது அப்படிங்கிற நிலையில் இந்த சவுண்டை எப்படி ரெக்கார்ட் பண்ணாங்க அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இணைந்திருங்கள் உங்கள் ப்ரொஃபன்ஸ்களுடன். இது ஆழமான அறிவியலுக்கான ஒரு பயணம். சயின்ஸ் அண்ட் ஸ்பேஸ் பற்றின நியூ அப்டேட் அண்ட் டீட்டெயில் இன்ஃபர்மேஷனுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மிக நீண்ட தூரம் அனுப்பப்பட்ட முக்கியமான ஒரு விண்கலம் அப்படின்னா அது வாயேஜர் 1ல் பார்த்தீங்கன்னா பிளாஸ்மா அலைக்கருவி இருக்குது. இந்த பிளாஸ்மா அலைக்கருவி பார்த்தீங்க அப்படின்னா இதால் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா சவுண்டை ரெக்கார்ட் பண்ண முடியாது. அதற்கு பதிலாக என்ன செய்யும் அப்படின்னா அயனியாக்கம் செய்யப்பட்ட வாயுவில் உள்ள எலக்ட்ரான்களின் அலையை இது உணரும், அல்லது வாயேஜர் பயணிக்கும் பிளாஸ்மா இது உணர செய்கிறது. அப்படி உணரும் போது அதை ரெக்கார்ட் பண்ணி தான் இந்த வாயேஜர் பார்த்தீங்கன்னா நம்ம பூமிக்கு அனுப்புது. அப்படி அனுப்பப்பட்ட இந்த சிக்னல் பார்த்தீங்க அப்படின்னா DSN அப்படிங்கிற ஒரு பெரிய ஆண்டனா உள்ள ரிசீவர் மூலம் ரிசீவ் பண்ணப்பட்டு அதுக்கப்புறம் அதை ஆம்பிளிட்யூட் பண்ணுவோம். ஏன் அப்படி ரொம்ப நீண்ட தூரம் பயணம் செஞ்சுட்டு வந்திருக்கனால இந்த சிக்னல் வீக்காக இருக்கும். ஸோ அதனால பார்த்தீங்கன்னா இதை ஆம்பிளிட்யூட் பண்ணி அதை மனித காதுகள் கேட்குற மாதிரி பண்ணுவாங்க. அதை தான் நம்மளுக்கு கொடுத்துருவாங்க. அந்த சிக்னல் தான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன், நீங்கள் கேளுங்க. இந்த ஒளிகள் பார்த்தீங்கன்னா 300 ஹெர்ட்ஸ் அதிர்வெண் கொண்டிருந்தன. வாயேஜர் காட்சியை விட்டு வெளியேறியதும் அதிர்வெண் 2 முதல் 3 கிலோஹெர்ட்ஸ் வரை உயர்ந்தது. இது விண்மீன் ஊடகத்தில் அடர்த்தியான வாயுடன் தொடர்புடையது அப்படின்னு நாசா தெரிவிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட இந்த சவுண்ட் பார்த்தீங்கன்னா 14.1 பில்லியன்ஸ் மைலுக்கு அப்பாலேருந்து இந்த சவுண்ட் நம்மளுக்கு எர்த்துக்கு வந்திருக்கு. ஸோ இந்த டிஸ்டன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பூமியிலேருந்து சூரியன் இருக்கிற டிஸ்டன்ஸோட 152 மடங்கு அதிகமானது. ஸோ இவ்வளோ டிஸ்டன்ஸில் வரதுனால இந்த சிக்னல் ரொம்பவே வீக்காக இருக்கும். ஸோ அப்படி வீக்காக இருக்கிறதுனால தான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சிக்னலை டைரெக்டாக DSN கவர் பண்ணி அதுக்கப்புறம் அதை ஆம்பிளிட்யூட் பண்ணி அதுக்கப்புறம் தான் நம்ம கேட்குறோம். 1979 வியாழனையும் 1980 சனியையும் அணுகியதன் மூலம் தனது திட்டத்தின் முக்கிய குறிக்கோளை விண்கலம் 1980 நவம்பர் 20 நிறைவு செய்தது. இவ்விரு கோள்களினதும் அவற்றின் நிலாக்களினதும் விரிவான படங்களை பெற்று பூமிக்கு அனுப்பிய முதலாவது விண்ணுளவி இதுவாகும். நாசாவின் வாயேஜர் திட்டத்தின் ஒரு பகுதியாக வாயேஜர் 2 என்ற சகோதர விண்கலத்துடன் சேர்ந்து ஏவப்பட்டிருந்தது. தனது முதன்மை குறிக்கோளை நிறைவு செய்த வாயேஜர் 1 ஹைப்பர்பட்டை, சூரியன் சூழ் வான்மண்டலம் உட்பட சூரிய குடும்பத்தின் எல்லைகளை கண்டுபிடித்து அவற்றை ஆராயவும் அதன் பின்னர் விண்மீன்களுக்கு இடையே உள்ள ஊடகத்தை ஆராயவும் திட்டம் வகுக்கப்பட்டது. வாயேஜர் 1 விண்கலம் 2012 பார்த்தீங்கன்னா இன்டர்ஸ்டெல்லார் ஸ்பேஸ், அதாவது விண்மீன் இடைப்பகுதி அப்படிங்கிற அறியப்படாத வெளியே அடைந்துள்ளது அப்படின்னு 2013 செப்டம்பர் 12 நாசா சொல்லியிருந்தாங்க. இதன் மூலம் சூரிய குடும்பத்தை விட்டு வெளியே சென்ற முதலாவது விண்கலம் என்ற சாதனையும் இந்த வாயேஜர் 1 படைத்தது. இந்த விண்கலத்தை செலுத்துவதற்கான தேவையான ஆற்றல் குறைந்து வருவதால் 2025 ஆண்டில் பின்னர் இவ்விண்கலத்தில் இணைக்கப்பட்டிருக்கும் எந்த ஒரு உபகரணமும் இயங்க முடியாமல் போகலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ புரிஞ்சிருக்கும் இந்த வாயேஜர் 1 எப்படி இந்த சவுண்டை ரெக்கார்ட் பண்ணாங்க அப்படின்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் அவர் சேனல். தேங்க்யூ ஸோ மச்.